ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. ஸ்ரீமத் பாகவத ரகசியம் 10வது ஸ்கந்தம் பகுதி 18. தேரில் ஏறிச் சென்ற பகவான் வழியில் அக்ரூரருக்கு வைகுண்ட தரிசனம் கொடுத்தருளினார். பகவான் மதுரா நகரின் கோட்டையை நெருங்கியதும் அக்ரூரரை அவருடைய இல்லத்திற்கு திரும்பிச் செல்லுமாறும் கம்சனிடம் தன் வரவை இரவில் சென்று அறிவிக்கலாம் என்றும் கூறினார். மாலையில் பகவானும் பலராமனும் கோப குழந்தைகளுடன் நகரை காண புறப்பட்டனர். பகவானை காண வெகு நாட்களாக ஆவலாக இருந்த மதுராவாசிகள் கிருஷ்ணன் வந்தது அறிந்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். நகரின் நடுவில் விஷாலமாக இருந்த பிரதானமான ராஜபாதையில் கோப குழந்தைகளுக்கு முன்னால் நடந்து கொண்டிருந்த பகவானை மிகவும் வாஞ்சையுடன் மதுராவாசிகள் அழைத்து போற்றி தங்கள் அன்பை வெளிப்படுத்தினர். இவ்வாறு பகவான் செல்லும்போது கம்சனின் சேவகனான ஒரு வண்ணானை கண்டனர். அவன் இவர்களை மதிக்கவில்லை. மூடனாகிய அவனது எண்ணத்தை அறிந்த பகவான் அவனை கொல்ல தீர்மானித்தார். அவன் அருகில் நெருங்கி தங்களுக்கு ஆடை கேட்டபோது மறுத்த அவனை அழித்தார். பின்பு மாலை கட்டுபவனையும் தையல்காரனையும் அணுகி தமக்கு வேண்டியதை பெற்றுக்கொண்டு சைரந்திரி என்னும் கூனியை மீண்டும் அழகியாக மாற்றினார். தனுர்யாகம் நடக்கும் இடத்தை அடைந்ததும் அங்கு பாதுகாவலராக இருந்த கம்சனின் ஆட்களை தள்ளிவிட்டு உள்ளே சென்று வில்லை எடுத்து முறித்தார். தன்னை எதிர்த்த அசுரர்கள் அனைவரையும் அந்த உடைந்த வில்லை கொண்டே அடித்து கொன்றார். அன்றைய வேலைகள் முடிந்ததும் கோட்டைக்கு வெளியில் தன் மக்களான கோபர்களை சென்று அடைந்தார். பகவானின் செயல்களை அறிந்த கம்சன் மரண பயத்தை அறிந்தான். அடுத்த நாள் காலையில் எப்படியாவது ராமகிருஷ்ணர்களை கொல்ல வேண்டும் என்று தீர்மானித்தான். மல்லர்களையும் யானைப்பாகனையும் மீண்டும் ஒருமுறை அழைத்து நடந்தவற்றை பயத்துடன் விவரித்தான். காலையில் அவர்களை எப்படியும் கொல்ல வேண்டும் என்பதையும் மீண்டும் வலியுறுத்தினான். மரணத்திற்கு முன்புள்ள இரவிற்கு காலராத்திரி என்று பெயர். அது மிகவும் பயங்கரமானது. நடந்து முடிந்ததும் வரப்போவதுமான மோசமான நிகழ்வுகளை அது பிரதிபலிக்கும். இதுதான் அன்று கம்சன் அனுபவித்தது. பயத்தினால் மிகவும் வருந்தியதால் உறக்கம் வராமல் இருந்தாலும் இடையிடையே சற்று அயர்ந்தான். அப்போது துர்நிமித்தங்களைக் கண்டு நடுங்கி பயந்து விழித்தெழுவான். நாற்புறமும் நோக்குவதும் காவலாளிகளை அழைப்பதுமாக அந்த இரவு கழிந்தது. ஒருவாறு காலை ஆனாலும் மல்யுத்தம் நடக்கப் போகும் இடத்துக்கு விரைந்து செல்ல விரும்பி சேனாதிபதிகளை அழைத்து விரைவில் மல்யுத்தத்திற்கு தேவையானவற்றை செய்யுமாறு பணித்தான். மல்யுத்தம் நடக்கும் இடத்தில் வாத்திய கோஷங்கள் முழங்க குவலையா பீட்டம் என்னும் பெரிய ஆண் யானையை வாயிற்புறத்தில் நிறுத்தி சாணூரன் முஷ்டிகன் என்னும் மல்லர்கள் யுத்தத்திற்கு தயாராகினர். இவ்வளவு செய்தும் கம்சனுக்கு மன நிம்மதி கிடைக்கவில்லை. பிறந்ததிலிருந்து அவன் இதுவரை எந்த ஒரு நல்ல காரியமும் செய்ததில்லை. தீய செயல்களையே அதிகமாக செய்துள்ளான். இவ்வளவு பாவியான ஒருவனுக்கு முக்கியமாக மரண சமயத்தில் நிம்மதி கிடைப்பது என்பது அரிது. மன நிம்மதி இன்றி இருந்த அரசன் அங்குமிங்கும் நடக்கத் தொடங்கினான். சற்று நேரத்தில் மல்யுத்தம் நடக்கப் போகும் அரங்கில் பார்வையாளர்கள் வந்து நிரம்பினர். அந்த கூட்டத்தில் கோகுலத்திலிருந்து வந்த நந்தகோபனும் தன் பரிவாரங்களுடன் வந்து சேர்ந்தான். ஆனால் கம்சன் எதிர்நோக்கி இருந்த ராமகிருஷ்ணர்கள் மட்டும் வரவில்லை. அரங்கத்தினுள் வருவதற்கு முன்பே கிருஷ்ணனை கொல்ல யானையை ஏற்பாடு செய்திருந்தான். ஆனால் யானை கிருஷ்ணனை கொல்லாமல் கிருஷ்ணன் தான் யானையை கொன்றார். ஈஸ்வரனின் தீர்மானம் பல சமயங்களில் மனிதர்களின் விருப்பத்திற்கு நேர் எதிராக உள்ளது. அதுதான் இப்போதும் நடந்தது. கொன்று வீழ்த்திய ஆண் யானையின் நீளமான 2 தந்தங்களையும் ஆயுதமாக எடுத்துக்கொண்டு கிருஷ்ணனும் பலராமனும் மல்யுத்தம் நடக்க வேண்டிய இடத்திற்கு வந்தனர். அவர்களை பலரும் பலவிதமான உருவங்களில் கண்டனர். கம்சனின் ஆணைப்படி மலை போல இருந்த மல்லர்களுடன் இளம் பாலகர்களான ராமகிருஷ்ணர்கள் யுத்தம் செய்ய வேண்டியிருந்தது. இதுவும் அரசன் எண்ணியபடி நடக்கவில்லை. மல்லர்கள் ராமகிருஷ்ணர்களை கொல்லாமல் ராமகிருஷ்ணன்மார்கள்தான் மல்லர்களை கொன்றார்கள். தொடர்ந்து தங்களுடன் மோதிய எல்லா மல்லர்களையும் கொன்று பின்னர் கம்சனையும் கொன்றனர். அத்துடன் மல்யுத்தம் முடிந்தது. ஒவ்வொருவரையும் அவரவர் வினைதான் கொல்கிறது. கம்சனின் பாவச் செயல்கள் அதிகமாக இருந்ததால் தான் ஒரு சிறுவன் அவனை கொல்ல முடிந்தது.
பாவம் வளரும்போது சக்தி மிகவும் குறைந்துவிடும். பாவம் குறைய குறைய பலம் அதிகரிக்கும். கம்சனின் கரங்களின் சக்தியின்மைதான் உண்மையில் அவனை கொன்றது. கம்சவதத்திற்கு பிறகு தாய் தந்தையரை சிறையிலிருந்து வெளியே அழைத்து வந்து முறைப்படி உபசரித்தனர். பின்பு உக்ரசேனரையும் சிறையிலிருந்து மீட்டு மதுராவில் யாதவர்களின் அரசனாக முடிசூட்டினர். கம்சனின் துர்மரணத்திற்கு பின் அவனது துன்பம் தாங்காமல் நாட்டை விட்டு சென்றிருந்த ஜனங்களை திரும்ப அழைத்து மதுராவில் அவரவர் இல்லங்களில் இருத்தினர். கர்ம நிஷ்டையுடன் இருந்த உக்ரசேனரின் ஆட்சி மக்களை மகிழ்வித்தது. இவ்விதம் மதுரா நகரம் திரும்பவும் பொலிவும் தடையில்லா புது வாழ்வும் அடைந்தது. அனைவரும் மகிழ்ச்சியுடன் இருந்தனர். பின்பு வசுதேவர் தன் புத்திரர்களான ராமகிருஷ்ணர்களுக்கு பிறந்தது முதல் செய்ய வேண்டிய சுப சடங்குகள் அனைத்தையும் செய்தார். ஒரு தந்தையின் கடமையாகிய உபநயனமும் செய்வித்து வைதிக கல்விக்காக சர்வஜனாகன ஈஸ்வரனை சாந்தீபனி மகரிஷியிடம் அனுப்பி வைத்தார். 64 நாட்களிலேயே ஆச்சாரியரிடமிருந்து அனைத்து வித்தைகளையும் கற்று மதுராவிற்கு திரும்பினர். பகவானின் ஆணைப்படி யாதவ ராஜதானியின் முக்கிய மந்திரி வேதாச்சாரியர் பிரகஸ்பதியின் சீடரான உத்தவர் கோகுலத்திற்கு சென்று கோபிகளுக்கு பகவானின் சர்வாத்ம பாவத்தை உபதேசித்தார். கம்சனின் 2 மனைவிகளும் ஜராசந்தனின் புத்திரிகளுமான அஸ்தி பிராப்தி என்பவர்கள் பகவான் கம்சனை கொன்றதால் விதவைகளாகி துக்கம் பெருக மதுரா நகரில் வாழ விரும்பாமல் தங்கள் தந்தையின் மகத ராஜ்யத்திற்கு சென்றனர். பெண்களின் துயரம் கண்டு மிகுந்த கோபமடைந்த ஜராசந்தன் யாதவ குலத்தை பூண்டோடு அழிப்பதாக சபதமிட்டான். அதனால் அப்போது முதலே ஆயுதங்களையும் சேனைகளையும் திரட்டத் தொடங்கினான். 10வது ஸ்கந்தத்தின் முற்பகுதி இத்துடன் முடிந்து பிற்பகுதி ஆரம்பிக்கிறது. கம்சனை அல்லது எண்ண வேறுபாடுகளுக்கு காரணமான ரஜோகுணத்தை அழிப்பதுடன் ஒரு சாதகனின் வாழ்க்கையில் முதல் பாகம் முடிந்து அடுத்த பாகம் ஆரம்பிக்கிறது. ரஜோகுணம் அடங்கி சத்துவம் வெளிப்படும் போது நாம ரூபங்களின் விக்ஷேபம் ஒடுங்கி மனம் சாந்தம் அடைந்து நிர்மலமாகவும் விஷாலமாகவும் ஆகும். அப்போது அந்த கரணத்தினால் ஆத்மஸ்வரூபத்தை அனுசந்தானம் செய்ய முடியும். ஆனால் ஷரீர தர்மங்கள் தொல்லை கொடுக்காமல் இருப்பதில்லை. ஷரீர அபிமானம் உள்ளவரை பொருள், மனைவி, குழந்தைகள் மீதுள்ள அபிமானங்களும் விட்டு செல்வதில்லை. ரஜோகுணத்தை வென்று சுத்தமான அந்தக்கரணமும் ஆத்தியாத்மிகமும் உள்ள சாதகனுக்கு மேற்கூறியவை கொடிய பகைவர்களானதால் அவற்றையும் வெல்ல வேண்டும். கம்சனை கொன்று பால்யம் முடிந்து யௌவனத்திற்கு வந்த ஸ்ரீ கிருஷ்ண பகவானுக்கு சிசுபாலனும் ஜராசந்தனும் 2 கொடிய பகைவர்கள் ஆனார்கள். ஷரீர அபிமானம்தான் ஜராசந்தன். சிசுபாலனோ மனைவி, குழந்தைகள், பொருள் மீதுள்ள அபிமானங்களும் அவற்றின் பலவிதமான உபத்திரவங்களும். இவர்களை வெல்லும் வழிகள்தான் பின்வரும் பாகத்தில் விவரிக்கப்பட்டுள்ளன. ஜராசந்தனின் அஸ்தி பிராப்தி என்ற பெண்கள்தான் கம்சனின் மனைவிகள். அஸ்தி என்றால் இல்லாதது உண்டு என்ற தோற்றம். பிராப்தி என்றால் தோன்றியது கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம். ஷரீர அபிமானத்தில்தான் முன்கூறிய 2 எண்ணங்களும் நிலை நிற்கின்றன. இவைதான் நாமரூபங்களின் முடிவில்லாத விக்ஷேபத்திற்கும் ராகாதி விகாரங்களின் வளர்ச்சிக்கும் காரணம். சித்தத்தில் எப்போதும் பொங்கிக் கொண்டிருக்கும் நாமரூபங்களும் ராகாதி விகாரங்களும் தானே ரஜோகுணத்தின் ஸ்வரூபம். அவைதானே கம்சனாக சித்தரிக்கப்பட்டுள்ளன. அதனால் கம்சனின் துணைவிகளும் அஸ்தியும் பிராப்தியுமாகத்தானே இருப்பார்கள். அவர்கள் ஷரீர அபிமான ஜராசந்தனின் புதல்விகளும் ஆவார்கள். பகவான் கம்சனை கொன்றதும் அஸ்தி பிராப்திகளுக்கு துணை இல்லாமல் போயிற்று. ரஜோகுணம் அழிந்தால் இல்லாதது உண்டென்றே அது கிடைக்கும் என்றே தோன்றாது. அப்போது மேற்கூறிய 2 எண்ணங்களுமே துணையற்று போய்விடும். ஏனென்றால் ஷரீர அபிமானத்திலிருந்துதான் அவை பொங்கி வந்தன. துணை இல்லாமல் போகும்போது அவை தான் தோன்றிய ஷரீர அபிமானத்தில் போய் அடங்கும். இதைத்தான் கம்சனின் மனைவிகள் ஜராசந்தனின் புதல்விகள் என்றும், கணவன் இறந்ததும் ஆதரவில்லாமல் ஜராசந்தனிடமே அடைக்கலம் அடைந்தனர் என்றும் கூறியதன் உட்கருத்து. தன் புதல்விகள் விதவைகளாகி திரும்பி வந்ததும் வெகுண்டெழுந்த ஜராசந்தன் யாதவ வம்சத்தை பூண்டோடு அழிப்பதாக சபதம் செய்தான். ஆத்தியாத்மிக பாதையில் மேலே செல்ல செல்ல ஜீவனின் கஷ்டங்களை மேன்மேலும் பெருக்குவதற்கு மாயை முயற்சி செய்து கொண்டிருக்கும். ஏனென்றால் சம்சாரத்திற்கு திரும்பவும் ஜீவனை இழுப்பதற்காகவே இப்படி செய்யும்.
அதுதான் ஜராசந்தனின் சபதமும். ஆனால் அத்தியாத்ம தர்மம் பெருகினால் பின்பு சம்சாரத்திற்கு திரும்புவது என்பது இயலாத ஒன்று. ஜராசந்தன் சபதம் செய்தாலும் யாதவர்களில் ஒருவரை கூட கொல்ல முடியவில்லை. அதே சமயத்தில் ஜராசந்தனின் முழு சக்தியையும் பகவான் தளர்த்தி விட்டார். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ.